சீனாவுடைய தரைப்படை மற்றும் விமானப்படையை விட கடற்படை சக்தி வாய்ந்ததா இருக்கு. இன்னும் சொல்ல போனா சீனாவுடைய கடற்படை தான் இந்த உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய கடற்படையா இருக்கு. தென்சீன கடல் பகுதியில சீனா 9 நாடுகளுடைய கடல் எல்லையை ஆக்கிரமிச்சு முழு தென்சீன கடலையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. அதே போல சமீபத்திய ஆண்டுகள்ல இந்திய பெருங்கடல்லையும் சீனாவுடைய ஆதிக்கம் அதிகரிச்சுட்டு வருது. நம்ம இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளான பங்களாதேஷ், மியான்மர், ஸ்ரீலங்கா, மாலத்தீவு, பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல சீனா 99 ஆண்டு கால குத்தகைக்கு துறைமுகங்களை உருவாக்கிட்டு வராங்க. இது இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல்னே சொல்லலாம். இந்த நிலையில தென்சீன கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில சீனாவுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் விதமா 2007ஆம் ஆண்டு குவாட் கூட்டமைப்பு தொடங்கப்பட்டிருக்கு. ஆசியாவின் நேட்டோன்னு அழைக்கப்படுற இந்த கூட்டமைப்புல எந்தெந்த நாடுகள் இருக்காங்க அப்படின்னா அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட 4 நாடுகள் இருக்காங்க. 2007ஆம் ஆண்டே குவாட் கூட்டமைப்பு தொடங்கப்பட்டிருந்தாலும் இந்தியா இந்த கூட்டமைப்பிற்கு அதிக அளவிலான முக்கியத்துவத்தை கொடுக்காம சீனாவுடனான சுமூகமான உறவையே விரும்பினாங்க. ஆனா கடந்த ஜூன் மாதம் சீனா எல்லையில நடத்தின எதிர்பாராத தாக்குதல் அடுத்து இந்தியா சீனா மீது பொருளாதாரம் மற்றும் ராஜதந்திர ரீதியா மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கினாங்க. அதன் ஒரு பகுதியா தற்போது குவாட் கூட்டமைப்பிற்கு இந்தியா அதிக அளவிலான முக்கியத்துவத்தை அளிக்கிறாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகள்ல சீனாவுடைய ராணுவ மற்றும் பொருளாதார வளர்ச்சி அமெரிக்காவுடைய வல்லரசு கனவை ஆட்டம் காண வச்சிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கொரோனா வைரஸுடைய தாக்கம் காரணமா இந்த ஆண்டு அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல பேரழிவு சந்திச்சிருக்கு. இதனால இந்த ஆண்டு சீனாவுடைய பொருளாதாரம் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பின்னுக்கு தள்ளி சீனா உலகின் மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடா உயர போறாங்க. இதனால சீனாவுடைய பொருளாதார வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் விதமா அமெரிக்கா சீனா மீது பல்வேறு பொருளாதார தடைகளை விதிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தென்சீன கடல் பகுதியில சீனாவுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் விதமா அமெரிக்கா தன்னுடைய கடற்படையையும் தென்சீன கடல் பகுதியில நிலைநிறுத்தியிருக்காங்க. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் தென்சீன கடல் பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு நாடா இருக்கிறனால தென்சீன கடல்ல சீனாவுடைய ஆதிக்கம் அதிகரிப்பது ஜப்பானுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா கருதுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜப்பானுக்கு சொந்தமான சென்டினல் தீவை சீனா தனக்கு சொந்தமானதுன்னு உரிமை கோரிட்டு வராங்க. இதனால ஜப்பான் சீன கடற்படையை சமாளிக்கிற விதமா தன்னுடைய கடற்படையுடைய வலிமையை அதிகரிச்சுட்டு வராங்க. இதன் ஒரு பகுதியா அமெரிக்காவிடமிருந்து 5ஆம் தலைமுறை போர் விமானங்களான F-35 ரக போர் விமானங்கள் 100 போர் விமானங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை அமெரிக்காவோட மேற்கொண்டிருக்காங்க.